2த்துக்கும் நடுவாக இருக்க பதத்தில் வந்து நம்ம அதை எடுத்து அதை தான் நம்ம ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறதுக்குள்ள சிக்குக்கு வந்து ஃபீட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக சாப்பிடும். சலிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் அரையாதது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம இது எல்லாத்தையும் நம்ம அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை அரைச்சி தான் நம்ம வந்து அதுங்களோட நம்மளோட ஹேண்ட் ஃபீடிங் பண்ண போகிறோம்ல அந்த குட்டிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அது வந்து ரொம்பவே சூப்பராக சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஹேண்ட் ஃபீடிங்கில் குட்டிலாம் வளர்க்கணும்னு ட்ரை பண்ணி நினச்சிங்கன்னா மற்ற ஃபுட்டெல்லாம் தவிர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். காசு போட்டுலாம் வாங்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் காசு போட்டு வாங்குறதுக்கு நம்மளே வீட்டிலே ஹெல்த்தியான ஃபுட்டை நம்மளே ரெடி பண்ணி அந்த கிளிக்கு வந்து கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக சாப்பிடும். நான் இப்போ உங்களுக்கு கொடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். என் கிளியும் ரொம்பவே சூப்பராக சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபஸ்ட்டு வாங்கினேன்னு சொன்னேன்னா ஃப்ரெண்ட்ஸ் அந்த பாக்கெட் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதே பாக்கெட்டில் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு அதுங்களுக்கு எப்படி ஃபீட் பண்ண